வெல்கம் பேக் டு அவர் சேனல்ஸ் திவி ஸ்பேஷன். இட்ஸ் மீ யோ திவ்யா. இன்றைக்கி என்ன ஃபேஸ் காமிக்காமல் பேசுகிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு, ரெய்னியாக. ஸோ அதனால தான் நான் அப்படியே காமிச்சிட்டு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு மினி குக்கிங் தான் பார்க்க போகிறோம். ப்ரான் கிரேவி வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பிகாஸ் நம்ம சின்ன குழந்தையெல்லாம் சொப்பு சாமான்லாம் வச்சு விளையாடி இருப்போம். அதில் வந்து நான் இன்றைக்கி ப்ரான் கிரேவியும் ஒயிட் ரைஸும் செய்ய போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
2, 3.